पुष्पहरणलीला मधुपते तव काननमीदृशं प्रसवसौरभयुक्तम् उपेत्य च परिलुनन्ति हि पुष्पफलानि ता झटिति गच्छ समानय गोपिकाः. ஹே மதுபதியான கண்ணா, மலர் மனம் நிறைந்த உனது நந்தவனத்தில் கோபிகைகள் வந்து எல்லா பூக்களையும் பறிக்கின்றனர். சீக்கிரம் வா, அந்த கோபிகைகளை உன்னுடன் அழைத்து செல். ஆகிருஷ்டே வசனாஞ்சலே ஸ்தனயுகே கிருஷ்ணேன திருஷ்டே சசா क्रुद्धा कृष्णमुखं विलोक्य नयने बाष्पं वहन्ती मुधा भीता बन्धुजने निजे सखिगणे सूयां वहन्ती तथा काङ्क्षन्ति प्रियसङ्गमं पुनरसौ தஸ்தௌ க்ஷணம் ராதிகா. யாரிங்கே என்று கண்ணன் கேட்டான். நாங்கள்தான் என்று ராதை கூற, இங்கு என்ன வேலை என்று கண்ணன் கேட்டான். பூ பறிக்க வேணும், தலையில் சூடிக்கொள்ளத்தான் என்று ராதை கூறினாள். பின்பு ராதை ஓடுகிறாள். கண்ணன் துரத்தி பிடித்து கொள்கிறான். அவளது மேலாக்கை பிடித்து இழுத்ததும் துணியில் கட்டி கொண்டிருந்த மலர்கள் விழுந்தன. அவளது அழகை கண்ணன் பார்த்து விட்டான். எனவே ராதைக்கு வெட்கத்தினாலும் கோபத்தினாலும் கண்களில் கண்ணீர் வந்து விட்டது. தனது பந்துக்களுக்கு இது தெரிந்துவிடுமோ என்று அச்சமும் வந்தது. கண்ணனை கண்டால் ஆசையாகவும் இருக்கிறது. எனவே கண நேரம் ராதிகா திகைத்து நின்றாள். பிரேம பிரவாஹோ விருஷபானு புத்ர்யா ருத்தோபி சேதும் சுவிதாய மாத்ரா கோவிந்த சிந்தௌ பதிதும் பிரகல்பம் சுஸ்ராவ சத்யஹ கிருத நிச்சயோசௌ. கண்ணனிடம் பேச்சு வைத்துக் கொள்ளாதே, நடந்தது நடந்துவிட்டது, ஊர் சிரிக்க போகிறது என்று கீர்த்திராணி ராதையை ஜாகிரதைப்படுத்தினாள். ஆனால் ராதையின் பிரேம பிரவாகம் கட்டுக்கு அடங்காதே. கடல் நோக்கி ஓடும் கங்கை வெள்ளம் போல் கண்ணனை நோக்கி அவள் காதல் வெள்ளம் கரை புரண்டது. புல்லே பத்மே பிரமரவிலசிதம் திருஷ்ட்வா ராதா பிரணயரசபிருதா மந்தம் மந்தம் பிரியவரமகம சஞ்சன்னேத்ரா சரசிஜவதனா. மலர்ந்த தாமரையில் வண்டுகள் விளையாடுவதைக் கண்டு ராதா மனதில் பிரேமரசம் நிறைந்தவளாய், தாமரை போன்ற முகத்தில் வண்டுகள் போன்ற கண்கள் அலைய மெல்ல மெல்ல தனது பிரியனான கண்ணனை அடைந்தாள். நீலாம்போதர காந்தி சுந்தர தனோஹோ கிருஷ்ணஸ்ய சங்காத்ருவம் சேயம் பாஸ்கர நந்தினி ச சுதராம் நீலச்ச பில்பாசதே ஏவம் சூர்யசுதா தடே மதுவனே சல்லாபமத்யத்புதம் குர்வந்தி விருஷபானுகோபதனயா சக்யா சச்சாராதராத். சகி, இந்த யமுனை ஏன் நீலவண்ணமாக இருக்கிறது தெரியுமா? நீலவண்ண கண்ணன் இதில் நீராடி நீராடி இதுவும் நீலம் ஆகிவிட்டது போலும். இவ்வாறு மதுரமாக சல்லாபம் செய்து கொண்டு ராதை யமுனா தீரத்தில் உலாவினாள்.